இது முசு முசுக்கையில் இந்த காய் வந்து இந்த மாதிரி வரும். சரியாக தெரியல, சின்ன காயாக இருக்கிறதுனால. இது பாருங்க, புசு புசுன்னு இருக்கா. இது பேர் முசு முசுக்கை இலை. இங்கெல்லாம் தெரிது பாருங்க, இலை காம்புலலாம் தெரிது பாருங்க, புசு புசுன்னு. இதான் இந்த மாதிரி தெரியும். இந்த மாதிரி இருக்கும் இலை ஷேப்பு. இதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. கீரை விற்கிறவங்க எடுத்துகிட்டு வராங்க வாரத்தில் ஒரு நாள். இங்கே சென்னை சைதாப்பேட்டை அசோக் நகரில் எடுத்துகிட்டு வராங்க, சிவன் பார்க் பக்கத்தில். இந்த இலையை வந்துட்டு ரொம்ப சளி பிடிக்குது குழந்தைங்க பெரியவங்களுக்கு, ஏசிலேயே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஏசி ரூம்லேயே குழந்தை பழகி தூங்குவாங்க, ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு கோல்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இலையை ஒரு 3 இலையை எடுத்து, ஒரு 3 இலை ஒரு 5 இலை எடுத்து தோசை மாவில் லாஸ்ட்டாக சேர்த்து அரைச்சி அப்படியே தோசை சுட்டு கொடுத்திங்கன்னா தோசையும் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. நல்லா அந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த இலை இந்த கீரை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம், முசு முசுக்கையில். ஆனால் நீங்கள் கடையில் சொல்லியே வாங்கிக்கோங்க. கீரை எடுத்துகிட்டு வரவங்களாம் ஈஸியாக எடுத்துகிட்டு வருவாங்க. சென்ட்ரலில் போனீங்கன்னா அங்கே எல்லா இலையும் எடுத்துகிட்டு வராங்க. நான் உங்களுக்கு சென்ட்ரலுக்கு போனேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள், என்னன்னைக்கு கிடைக்குதுன்ட்டு. டெய்லியுமே ஆவாரம் பூலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க, எல்லாமே கிடைக்குது. முசு முசுக்கை இலை கப உடம்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனி டைம் கூலிங்காகவே இருக்கும். பனி காலத்தில் மழை காலத்தில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மெடிசன் இல்லாமல் இதை சாப்பிட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, மெடிசன் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சளி சரியாகும். முசு முசுக்கை இலை.